கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனாலாய பயனுக்குள் வாளறிவன் நற்றால் தொழாயனின் மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வா வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தாக்கு யாண்டும் ஈடும் பயில இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தான் மாட்டு பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய் தீருக நெறி நின்றார் நீடு வாழ்வார் தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது அறவாழி அந்தரந்தால் சேர்ந்தார் கல்லால் திறவாழி நீந்தல் அரிது கோளில் பொறியின் குணமிலவே என் குலத்தார் தாளை வணங்கார் தலை பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேரார்